போய் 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 அது கொண்ட பொருள் மட்டும் மை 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 அத்தனை அழகை மையா கையில் வை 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 நெஞ்சுக்குள் கேக்குது தை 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 நினைச்சது முறைப்படி செய் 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 மெய்யும் மெய்யும் கலப்பதுதான் மை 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 உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட வேணுமா உமக்கு முத்து முட்டு மித்தியில மார்புக்கு மத்தியில சேர்த்து விட தோணுதா உமக்கு உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட நீ போதும் எனக்கு முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தியில செத்து விடு தோணுதடி